I'll show you. Yeah. அழுக்கு தண்ணியா இருக்கு. க்ளோஸ் பண்ணு காடி. Hey, where is Uber? Hi. Hello. Vlog. Hey. Stacy. Hello. Hello. என்ன பண்றோம் நம்ம? We are doing chicken. நீங்க தான் செஃப். யூடியூப்ல போடுறதா எடுத்தோம். இதெல்லாம் இன்கிரீடியன்ட். 2 சிக்கன் வாங்கிட்டீங்களா? ஹலோ இது பாரு எல்லாரும் தாத்தா ஹலோ நிக்கிறாங்க. ஹலோ கீழே வாங்க. சிக்கன் எடுத்தாச்சு. கீழே பார்த்து கம்பியில் வைக்கணும். இதோ இந்த கம்பி. இல்ல இல்ல 1 by 1. 1 by 1. கம்பியில குத்துங்க. அது அங்க இருக்கு. கந்துல காட்ட மாட்டீங்களா? கந்து காட்டுங்க. 2 3 கம்பி இருக்கா? கம்பி வேணுமே. அப்படியா? இல்லை இல்லை அந்த கம்பி இல்லை. அந்த காலெலாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த கம்பி உள்ள கட்டி வைக்கணும். ஹாய். அப்படி இல்லைம்மா. ஒரு கோழி எங்கெல்லாம் ப்ளூ கிராஸ் இருந்தா வாங்க ப்ளீஸ். ஒரு சிக்கன் இந்த சைடுல டாக்டர் 1 டாக்டர் 2. ஐயோ சிக்கன் முக்கியம். ஆமா இந்த பக்கம் வந்து இரு சாய். சவுண்ட் போட்டா ஓகேவா? அப்படியே தூக்கு. ஓகே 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 ஓகே. இரு இல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்க. பாத்திரம்லாம் இல்ல அப்படியே தான். பாத்திரம் இல்ல. நடுவுல அந்த இது மேல படாத வைப்பா. அது வச்சா தாத்தா அதுதான். அது அங்கிருச்சுனா லேசா திருப்பி. இதுல வந்து எண்ணெய் ஸ்ப்ரே இருந்தா ஸ்ப்ரே பண்ணி ஆயில் ஸ்ப்ரேவா? பச்சிங்கறிக்கோ. ஜெயனா கொஞ்சம் தள்ளுங்க. பச்சிங்கறிக்கோ. படிக்காதுக்கோ. என்ன கொஞ்சம் அடுப்பு இல்லனா எரி வேணாம். ஏது. ப்ளீஸ் புட் தி மியூசிக். பெட்ரோல் ஊத்தலாமா? ஏன்னா நக்கலா கூட உனக்குன்னா தெரியல. ஆன்லைன்ல இருக்கறாரு நத்தம். இது கூட எனக்கு பாக்க அந்த அண்ணன் கூட ஒரு தப்பு. ஏறு ஆமா. கோல்டன் வருது மார்க்கெட்ல கோல்டன். போய் மேல கேஸ்ல சுத்துங்க வேணா. Share your thoughts. My eyes are burning. It's burning. You a bit. Only sound. Stephanie. கோல்ஸ்ல வருது. இல்ல. கட்டிட்டா வராது.
பண்ணுங்க செஃப் கொஞ்சம் போஸ்ட் வாங்க செஃப் ஹலோ கருப்பு செஃப் Hey, கூட நான் எடுக்கிறேன். Tell me the review. How is it? 10 out of 10. 10 out of 10? Yeah. Okay. Tell me the review. 9 out of 10. 9 out of 10? You? I did not try it yet. It's fine. Okay.